வணக்கம். அவள் கண்டியோ ஹட்டனோ களுத்துறை பக்கமோ, இல்லை குளிர் வீசும் நுவரெலியா குறுநாகல் பக்கமோ, உற்றகிடம் தெரியாது, ஊர் பேரும் தெரியாது, சத்தியமா எனக்கு அவள் சரித்திரமே தெரியாது. ஆனால் அவள் இலங்கையின் மத்திம தேசத்து மகாராணியை நகர்வேன். அந்த மலையகத்தால் மீது கொண்ட மகத்தான காதலை நான் மனைவியிடம் கூட இன்னும் மறைக்கவில்லை, ஒழிக்கவில்லை. மறைப்பதற்கு ஒன்றுமில்லை, மனம் விட்டு சொல்லுகிறேன். நெடுநாளாய் பழக்கம், மன நிறைவான பழக்கம், நீங்கள் நினைப்பது போல் ஒன்றுமில்லை, கொஞ்சம் நேர்மையான பழக்கம். காலையிலே கண்பிழிக்க கட்டிலுக்கு வந்துடுவாள். காலடியில் அமர்ந்து என்னை கண் சுமிட்டி எழுப்பிடுவாள். உடலுக்கு என்னை அழைத்து உள்ளுறுப்பை தூண்டியே தன் சூடான தேகத்தால் சுகபோதை தந்திடுவாள். அவளுக்கும் எனக்குமான அதிநெருக்க ஊடலது 5-6 நிமிடத்தில் அங்கேயே முடிந்துவிடும். என் 5-6 மணி நேர அலுப்பெல்லாம் கடந்துவிடும். அவளை முத்தமிடா விடியல்கள் முழுமையடைந்ததில்லை. அவள் கட்டில் வரா பொழுதனுக்கு காலை நேரமானதில்லை. தொட்டிலே குழந்தையிட்டு சுற்றி வரும் தாயைப் போல நான் எட்டி எட்டி அடுப்படியில் இவளை தேட மறந்ததில்லை. அவளின்றி என்னுடைய அதிகாலை விடிந்ததில்லை. அவளின்றி என்னுடைய அலுப்புகளும் தீர்ந்ததில்லை. தமிழின்றி தீராத தமிழ் புலவன் தேடல் போல அவள் தயவின்றி என்னுடைய தலைவலியும் தீர்ந்ததில்லை. அவள் மலைநாளை அலங்கரிக்கும் மலைநாட்டு மகராணி, தலைவாளை இலை விருந்தை தரமாக்கும் அறிவாளி. ஆம், அவள்தான், அவளேதான். குறிஞ்சி மகள் பெற்றுவிட குழந்தனவே வளர்ந்து பெறும் விருந்துகளை அழகாக்கும் வித்தையினை கற்றுக்கொண்டாள். என் நரம்பினுள்ளே புகுந்து புது நர்த்தனமும் கற்றுத்தந்தாள். அந்த மலையகத்தால் மீது கொண்ட மகத்தான காதலினை, என் மனைவிக்கு நிகரான மறுபக்க காதலினை, அந்த இதமான தொடுகையினை, இனிப்பான இளகலினை, சில மாலை நேரத்து மலிவன் பிஸ்கட் நன்கறியும். ஆம், அவள்தான், அவளேதான். மலைச்சாரல் பிறந்து இன்ப மலைத்தூரல் நனைந்து பச்சை இலைச்சாறு பிடித்து இன்று விலைச்சந்தை ஏறி நிற்கும் மலையகத்தாய் பெற்றுத்தந்த மணமணக்கும் தேயிலைதான். ஒரு சுத்தமான தேநீரும் சுவையான தமிழெழுத்து புத்தகமும் இருந்தால் நாம் புத்தன் நிலை உணர்ந்திடலாம். சத்தியமாய் சொல்லுகிறேன், மற்றதெல்லாம் பிறகென்று ஒத்திவைக்கும் அளவிற்கு வித்தைக்காரி மலையகத்தால் வெந்நீரில் கலந்துவிட்டால் மொத்தமாக குடித்திடுவாள், மூளையையும் சேர்த்து. ஒரு தேயிலை பிரியனாய் தீட்டிய இச்சிறுகவியில் தேவையான விடயம் ஒன்றை சேர்த்துக்கொள்ள மறந்துவிட்டேன். ஆம், என் உதிரத்தில் கலந்துள்ள ஒரு துளி தேநீரிலும் மலையகத்து வியர்வையின் மனமிருக்கு மறக்க மாட்டேன். நன்றி.